காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். வாழ்வில் வசந்தம் தேடி வரும், ஓடி வரும், தென்றல் வரும், பூங்கொடிகள் ஆடி வரும். காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். கவிதையை போலுந்தன் நடையிலே, பச்சை கிளியனை போலுந்தன் குரலிலே. கவிதையை போலுந்தன் நடையிலே, பச்சை கிளியனை போலுந்தன் குரலிலே. எண்ணங்கள் மயங்க மயங்க மயங்க, இன்பங்கள் வளர வளர வளர, காதல் வந்ததம்மா ஜோடி நீ சின்ன ராணி. காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். நினைவுகள் மறந்தது ஏனம்மா, கொஞ்சம் பழகிய பாதையை பாரம்மா. நினைவுகள் மறந்தது ஏனம்மா, கொஞ்சம் பழகிய பாதையை பாரம்மா. சித்திர சிலையே, செந்தமிழ் நிலவே, செங்கனி சுவையே, சிற்றின்ப நதியே, ஞாபகம் வந்ததா போனதை எண்ணும் போது. கிழக்கே போகுது மேகங்கள், உந்தன் இளமையில் ஆடுது ராகங்கள். கிழக்கே போகுது மேகங்கள், உந்தன் இளமையில் ஆடுது ராகங்கள். அன்ன நடையே, சின்ன இடையே, முத்து மொழியே, முல்லை சரமே, நாளும் வந்ததம்மா ஆனந்தம் சொல்லவா நீ. காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். வாழ்வில் வசந்தம் தேடி வரும், ஓடி வரும், தென்றல் வரும், பூங்கொடிகள் ஆடி வரும். காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. கல்யாணம் ஆவியா வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிச்சே. அப்போ நான் இத்தனை நாளா பைத்தியமா இருந்தேன். அதுவும் ஒரு வகையில நல்லதுக்கு தான், இல்லன்னா ஒன்னையும் கொண்டு இருப்பான். அது மட்டும் இல்ல, இப்ப உனக்கு பைத்தியம் தெளிஞ்சிட்டாலும் இன்னும் கொஞ்ச நாள் நீ பைத்தியம் மாதிரியே நடிக்கணும்.
அந்த கொலகார பசங்களை சாட்சியோட பிடிக்கிற வரைக்கும் நான் சொல்றபடியெல்லாம் தயவு செய்து நீ கேட்கணும். நீங்க சொல்ற மாதிரியே கேட்கிறேன். அண்ணே அண்ணே, அப்படியே என்னோட விருப்பத்தை சொல்லிட்டு நீ அவளும் கல்யாணம் பண்ணிக்கணும். அட போடா அறிவு கெட்டவனே, அதுக்கு இப்ப என்னடா அவசரம்? நீங்க என்ன பேசுறீங்க? யாருக்கிட்ட? என் தம்பி கூட. கல்யாணம் இங்க இருக்காரு? ஆமா, இதோ இங்க உட்கார்ந்துருக்கானே, தெரியல? நீங்க என்ன பேசுனீங்க? என்ன சொல்லுது கல்யாணம்? அது அவன் ஒருத்தன் நானும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கணுமா, அப்பதான் அவன் ஆத்மா சாந்தி அடையும். அண்ணே என்ன விடல, இவ இப்படிதான் எல்லாத்துக்குமே சிரிச்சு மழுப்பிடுவா, பதிலே சொல்ல மாட்டான். விடல நீ. அதுக்கு என்னடா பண்ண சொல்ற? இப்பவே என் காது கேட்க அவன் சரின்னு சொல்லணும். என்னங்க? அது ஒண்ணுமில்ல, அவன் வந்து உன் முடிவை நீ இப்பவே சொல்லி ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். நான் அவரை வெறுக்கல, பெரிய எடுத்து பிள்ளை. இந்த கல்யாணம் நடக்காதோன்னு பயந்தேன், ஒதுக்கி ஒதுக்கி போனேன். இப்ப கல்யாணம் ஆசைப்படுற மாதிரி நடந்துக்கிறேங்க. பைத்தியமா இருந்தேன்னு குணப்படுத்தணும் உங்களை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன். ஐயோ அண்ணே, நீ என்ன வைக்கப்படுற? அவ எல்லாம் வைக்கப்படுன்னு நிமிர்ந்து நில்லு. ஓகே, ஒண்ணு இல்ல. தெரிஞ்சு போச்சு, அவனுக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு. ஏதோ நாடகம் ஆடி சாட்சியத்தோட நிரூபிச்சு நம்மள பிடிக்க போறாங்களா? ஐயோ, சிக்கல் அதிகமாயிட்டே போற. இப்ப சொல்லுங்க, அவனையும் தீர்த்து கட்டிடுறேன். நோ நோ, அவசரப்படக்கூடாது. கல்யாணத்தை தீர்த்து கட்டின மாதிரி இதையும் திட்டமிட்டு செயல்படுத்தணும். யோஜனை பண்றேன். சீக்கிரம் வந்துங்க. புடிச்சு தள்ளி விட்டு, புடிச்சு தள்ளிவிடு.
எவ்வளவு தெரியுதா? 2. அடி அடி அடி. சும்மா இரு. ஏய், இது எவ்வளவு தெரியுதா? கண்ணு சுத்துது. தெரியல. தெரியல? அண்ணே அண்ணே, இது எவ்வளவு, நாள் எவ்வளவுன்னு கேளு. அவனுக்கு இனிமே அவன் எழுந்ததுக்கு அப்புறம் தான் கேட்கணும். வா போலாம். அவ்வளவுதானா? இங்க இருந்து நீ தூக்கி போட மாட்டியா? எங்க மலை மேல இருந்தா? ஆமா. செத்து போயிரு வேண்டா. ஓட்டுவேன். என்னையும் அப்படித்தானே கொண்டா அவன். அதுக்காக என்ன எனக்கு ஒரு 100 அடி உருட்டி விடுனே அந்த குண்டனை. போடா அறிவு கட்டவனே. வா போலாம். என்ன நீ எப்பவுமே இப்படித்தான் எல்லாத்தையுமே பாதி பாதி செஞ்சு விட்டுருவ.